ஒரு நிமிடம் ஒரு மருத்துவம். அதிகமான கபம், இருமல் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய மிக சிறந்த மருந்து அப்படின்னு பார்த்தோம்னா கற்கடங்கச்சிங்கி சூரணம். இந்த பூ கபத்தை வெளியேற்றுவதற்கு மிக சிறந்ததாக இருக்குது. இந்த பூவை நம்ம பவுடர் பண்ணி, அதாவது கற்கடங்கச்சிங்கி பொடியை ஒரு சிட்டிகை அளவு நம்ம வாயில் வச்சுக்கலாம். வாயில் வைக்கும்போது அதிகமான உமிழ்நீர் சுரக்கும். அந்த காரத்தினால் உமிழ்நீர் சுரக்கிறதுனால அடிக்கடி வரக்கூடிய இருமல், நம்மளுக்கு நுரையீரலில் இருக்கக்கூடிய சளி, இது எல்லாமே வெளியேறும். இந்த கற்கடங்கச்சிங்கியோட சுக்கு, திப்பிலி, மஞ்சள் இது எல்லாமே சம அளவு சேர்த்து கற்கடங்கச்சிங்கி சூரணமாக இதை நம்ம பயன்படுத்தலாம். தேனோடு சேர்த்து 2 வேளை தினமும் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நுரையீரலில் தேங்கியிருக்க சளி, வீசிங், ஆஸ்மா இதற்கு எல்லாமே இது சிறந்த மருந்தாக இருக்குது. நன்றி.